வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு டிஆர்வி எலக்ட்ரிக்கல் தமிழ் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த வாட்டர் ப்ரெஷர் பூஸ்டர் பம்போட ஏர் டேங்கில் உள்ள டியூப் வந்து கிழிஞ்சு போச்சு. இப்போ நம்ம பழைய டியூப்பை வெளியே எடுத்துட்டு அதுக்கு பதிலாக புதிய டியூப் மாற்ற போகிறோம். அது எப்படி மாற்றுறது அப்படிங்கிறப்ப தான் நம்ம இந்த வீடியோ போல பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிறங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாட்டர் ப்ரெஷர் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குங்கிறதா கம்ப்ளைண்ட்டு. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து மோட்ரு ஓடலை அப்படின்னா நம்ம இந்த கரண்ட் சைடு உள்ள இந்த பேனல் போட செக் பண்ணலாம். இப்போ வந்து மோட்ரு வந்து நம்மளுக்கு வந்து ரன் ஆகுது, ஆனால் இருந்தாலும் வாட்டர் வந்து ரொம்ப ப்ரெஷர் வந்து ஸ்லோவாக இருக்குது. அப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னா இந்த ப்ரெஷர் டேங்கை வந்து நம்ம செக் பண்ணலாம், ஏர் இருக்கா அப்படிங்கிறத. இதுதான் அந்த ஏரு. இதில் வந்து பார்த்தா தண்ணி வருது. அப்போ வந்து உள்ள அந்த டீப் வந்து கிழிஞ்சு போச்சு. இப்போ நம்ம என்ன வரோம்னா இந்த டேங்கில் கழட்டி விட்டு கீழே எல்லாத்தையும் கழட்டி விட்டுட்டு இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம் டீப் கிழிஞ்சிருக்கா அப்படின்னு. டீப் கிழிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம புது டீப் மாற்ற போகிறோம். சரி வாங்க இப்போ எப்படி மாற்றணுங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம இந்த போல்ட்டை பூரா எல்லாத்தையும் கழட்ட போகிறோம். இப்போ கழட்டிட்டு இந்த டேங்கில் உள்ள தண்ணியை பூரா இப்போ வெளியாகி விட போகிறோம். அதே மாதிரி நம்ம அந்த டேங்குக்கு போகக்கூடிய அந்த தண்ணியோட அந்த வால்வு அடைச்சாச்சு. அப்போ தண்ணி வந்து வெளியிலேருந்து புது தண்ணி உள்ளே வராது. இப்போ டேங்கில் கிடக்கிற தண்ணி மட்டும் வெளியாகிடும். நம்ம அந்த டீப்பை வெளியே எடுத்து பார்ப்போம் எந்த இடத்துல கிழிஞ்சிருக்கு அப்படின்னு. இப்போ வந்து ப்ரெஷர் வந்து ஸ்லோ ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ நம்ம வந்து மோட்ரு ரன் ஆகலை அப்படின்னா நம்ம அந்த எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக பேனல் போட பார்க்கலாம். மோட்ரு ரன் ஆகி நம்மளுக்கு ப்ரெஷர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஏர் டேங்கை தான் செக் பண்ணணும். ஏர் டேங்குக்குள்ளே வந்து தண்ணி உள்ளே போயிடுச்சு அப்படின்னா ப்ரெஷர் இருக்காது. மோட்ரு வந்து ஒரே கடக்குன்னு ரொம்ப அதிகமான ஃபோர்ஸில் அடிக்கும், ஆனால் உடனே கட் ஆயிரும், ப்ரெஷர் இருக்காது. மொத்தம் இதில் வந்து பார்த்தோம்னா கீழே ஒரு 6 போல்ட் நட்டுருக்கோம். அந்த ஸ்டெட்டு போல்ட்டு தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட டேங்க் ஃபுல்லாகவே தண்ணி ஏறிடுச்சு. அதான் நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் கிடையாது. இதெல்லாம் நம்ம உள்ளே காற்று பிடிக்கக்கூடிய இடம். இதுதான் அந்த மவுத்து, ஏர் மவுத்து. நம்ம அடுத்து அப்படியே ஒன்று ஒன்றா பார்ப்போம் எப்படி காற்று பிடிக்கிறது, டீப்பு எப்படி பழைய டீப்பை வெளியே கழட்டி எடுத்து பூசி எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம அந்த மேலே உள்ள கேப்பை வந்து இப்போ கழட்டி விட போகிறோம். இப்போ கழட்டி விட்டோம்னா உள்ளே உள்ள தண்ணி எல்லாமே இப்போ கீழே இறங்கி. இப்போ நம்மளால் இந்த யூனியன் கழட்டி முடிஞ்சால் ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். யூனியனை வந்து கழட்ட முடியல, அதனால தான் இப்போ கொஞ்சம் சிரமமாக இருக்குது. சரி, இப்போ நம்ம மறுபடியும் ஒரு தடவை இந்த யூனியனை வந்து கழட்ட முயற்சி பண்ணுவோம், கழட்ட வருதா அப்படிங்கிறது. அது கழட்டினா தான் நம்மளுக்கு வந்து அடுத்து டீப் மாத்திரை கொஞ்சம் எளிமையாக இருக்கும். சரி, இப்போ நம்ம அந்த யூனியனை இப்போ கழட்டி பார்ப்போம் மறுபடியும் இருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம ஒரு வழியாக அடித்து கழட்டியாச்சு யூனியனை. உளி சுத்தியில் வச்சு அடித்து கழட்டி விட்டாச்சு.
உள்ளே உள்ள தண்ணி எல்லாமே வெளியே வந்துகிட்டு இருக்கு. இந்த உள்ள உள்ள டீப்போட அந்த வாய் வந்து நல்லா கீழே நல்லா பிளேட்டை வந்து அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இருந்தது, அதை விட மாட்டேங்குது. தண்ணி இது வழியாக தான் உள்ளே போயிட்டு இந்த ஹோல்ஸ் வழியாக உள்ள டீப்புக்குள்ளே போயிட்டு வெளியில் வரும். ஏரானது அந்த டேங்கை சுற்றி உள்ள வெளியில் உள்ளுக்குள்ளே அந்த டீப்புக்கு வெளியில் அவுட்டில் உள்ளுக்குள்ளே நிற்கும் ஏர். அதாவது இந்த பல்வம் போய் அந்த டீப்பு போய் விரியும் போது அந்த ஏரானது வந்து விரிய விடாமல் அழுத்தி அமைக்கணும் ப்ரெஷர். அதோடு தான் வந்து மோட்ரு வந்து கட்டாக போகிறது. இதை நம்ம அடுத்து வெளியில் எடுத்துகிட்டு பார்ப்போம். பாருங்கள், டீப்பு சைடில் உள்ள எல்லா தண்ணியும் வெளியே வருது. தண்ணி வந்து டீப்புக்குள்ளே தான் நிற்கணும், வெளியில் போகக்கூடாது. வெளியில் போச்சுனாலே அது ஒழுங்காக ப்ரெஷர் இருக்காது. வந்து தண்ணி வந்து டீப்பை விட்டு வெளியில் போயிடுச்சு, அதாவது அவுட்டரில் டேங்குக்குள்ளே டீப்புக்கு வெளியில் போயிடுச்சு. நம்ம அடுத்து வெளியில் அந்த டீப்பை கழட்டி பார்ப்போம் எந்த இடத்துல கிழிஞ்சிருக்கு அப்படின்னு. வரக்கூடிய தண்ணி எல்லாமே டீப்பை விட்டால் வெளியில் போகும், வெளியாக தண்ணி அவுட்டில் கிடந்த தண்ணி. முதல்ல வந்து டீப்புக்குள்ளே கிடந்த தண்ணி, இப்போ வர்ற தண்ணி டீப்பை விட்டு வெளியானது, டீப்புக்கு வெளியில் போன அவுட்டரில் உள்ள தண்ணி. இப்போ எல்லா தண்ணியும் வெளியாகிடுச்சு. ஏதோ நம்ம அந்த உளி சுற்றியில் வச்சு தான் அடித்து அந்த யூனியனை தட்டி கழட்டி விட்டோம். எல்லா தண்ணியும் இப்போ இது வழியாக போய் வெளியாகிடுச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இந்த மேலே டேங்கில் உள்ள நட்டை கழட்டியாச்சு. அடுத்தது இந்த நட்டையும் கழட்டிக்கிட்டு நம்ம அந்த கப்பை மேலே எடுத்துட்டோம்னா டீப் நேராக கீழே வந்து விழுந்துடும். அதை நம்ம அடுத்து நம்ம டீப்பை மாட்டும் போது பார்ப்போம் எப்படி மாட்டுறது. கழட்டியாச்சு. இப்போ நம்ம அந்த டீப்பை உள்ளே அழுத்தி விட்டோம்னா கீழே போய் விழுந்துடும். இப்போ நம்ம ஒரு நட்டை போட்டுவிட்டு அடிச்சு விட்டோம், கீழே ஓடிடுச்சு டீப்பு. இப்போ நம்ம இதை கழட்டணுன்னா மொத்தமாக கீழே வந்துடும். அவ்வளோதான், டீப்பு இப்போ கீழே ஊறி எடுத்துடலாம். இந்த பிடிச்சி இழுத்தோன்னே அந்த டீப்பு அப்படியே வெளியே வந்துருச்சு. இது வந்து ப்ரெஷரில் அந்த டேங்கோடு போய் உள்ளே ஒட்டிக்கிட்டு இருந்திருக்கு.
அதாவது ஏர் கம்மியானதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை வருது. ஏர் கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பிரச்சனை வராது. ஏர் கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த பலூன் இந்த டீப்பை போய் அந்த டேங்கில் போய் ஒட்ட விடாது. ஒட்டலைன்னா அந்த டீப்பு வந்து அவ்வளோ சீக்கிரம் கிளியாது. அதில் போய் ஒட்டி ஒட்டி இது பண்ணனால சீக்கிரம் கிழிஞ்சிடுது. வந்துருச்சு, வெளியே இழுத்து எடுத்தாச்சு. இப்போ பார்ப்போம் எந்த இடத்துல டீப்பு கிழிஞ்சிருக்கு அப்படின்னு. இதுதான் அந்த டீப்போட முழு நீளமும். இந்த பாருங்கள், இந்த இடத்துல ஓட்டை விழுந்துருக்கு. இந்த இடத்துல ஓட்டை விழுந்தனால தான் தண்ணி வந்து டீப்பை விட்டு வெளியில் போய் டேங்க்கில் போய் கிடந்திருக்கு. அதனால தான் வந்து ப்ரெஷர் இல்லாமல் மோட்ரு ஓடிக்கிட்டே தான் இருக்கும், ஆனால் ப்ரெஷர் இருக்காது அவுட்புட்டில். சரி, இப்போ நம்ம இந்த டீப்பை கண்டுபிடிச்சாச்சு. டீப்பில் ஓட்டை இருந்தனால தான் தண்ணி வெளியாக இருந்திருக்கு, அதனால தான் ப்ரெஷர் இல்லாமல் இருக்குது. நம்ம அடுத்ததாக இதுக்கு பதிலாக இன்னொரு டீப்பு வந்து நம்ம மாற்ற போகிறோம். இதான் அந்த இப்போ அடுத்து நம்ம மாற்ற போகிற டீப்பு. இதுவுமே புதுசு இல்லை, பழசு தான். இப்போ ஒரு எமர்ஜென்சிக்காக இப்போ நம்ம அதை மாட்டி இதை மாட்டி இப்போ நம்ம இந்த பம்பை இப்போ ஆன் பண்ண போகிறோம். சரி, இதை எப்படி நம்ம மாற்றுறங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணோம்னா, இந்த ஹோல்ஸ் வழியாக ஒரு கயிறை கட்டி உள்ளே இறக்கிட்டு திரும்ப கீழ்ப்பக்கம் எடுத்து இதை பாருங்கள், இந்த டீப்பில் உள்ள அந்த நட்டில் கட்டி இப்போ நம்ம அப்படியே மேலே இழுக்க போகிறோம். இதை நம்ம மேலே இழுத்தோம்னா வந்துடும். சரி, நம்ம அடுத்தது வந்து மேலே இழுத்துட்டு அடுத்ததாக நான் வீடியோ உங்களுக்கு அடுத்து காட்டுறேன் எப்படி எதுன்னு. இப்போ நம்ம அந்த நூல் வழியாக அதை கட்டி வெளியே எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்ம மேலே ஒரு நட்டை போட்டுவிட்டு ஒரு ஸ்பானர் வச்சு தூக்கி பிடிச்சாச்சு. திரும்ப இல்லைன்னா உள்ளே ஓடிடும். அதனால் இப்போ நம்ம இந்த நூலை வந்து அவுத்து எடுத்துடலாம். இப்போ நம்ம அந்த நூலை அறுத்து எடுத்தாச்சு. அடுத்து என்ன வர போகிறோம்னா, இந்த பாருங்க, இந்த கப்பு மாதிரி உள்ளது. இந்த கப்பை தான் வந்து நம்ம உள்ளே வச்சு இப்போ நம்ம இந்த போல்ட்டை வந்து கழட்டி எடுத்துருவோம். எடுத்துகிட்டு இந்த கப்பை உள்ளே வச்சு அதுக்கு மேலே அதை வச்சுட்டோம்னா டைட் வைக்க போகிறோம். சரி, அப்போ நம்ம அதை டைட் வச்சுட்டு அப்புறம் காட்டுறேன். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, திரும்ப வெளியே எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு சுருக்கை வச்சுட்டு கப்பை மாட்டி மேலே டைட் வச்சாச்சு. இப்போ நம்ம அந்த சுருக்கை வந்து உருவி விட்ருவோம். இப்போ நம்ம அந்த கயிறை வெளியாக்கியாச்சு. இப்போ நம்ம மேலே உள்ள டைட் வைக்க கீழே உள்ள டீப்பானது அந்த டேங்கில் வந்து கீழ்ப்பக்கம் வந்து அந்த டீப் முட்டிக்கும். டைட்டு நல்லா ஏறிடும். அவ்வளோதான், நம்ம டைட் வச்சாச்சு. அடுத்ததாக அதுக்கு மேலே உள்ள கப்பு நட்டை போட்டுருவோம். இந்த இருக்குது, இது கப்பு நட்டை போட்டு விட்டுருவோம். நல்லா டைட் வச்சு கட்டியாச்சு. அவ்வளோதான், ஃபுல் டைட் ஆகிடுச்சு. நம்ம அடுத்ததாக கீழ்ப்பக்கம் உள்ளதை அந்த டீப்பை வந்து இப்போ நம்ம டைட் வச்சுருவோம். இப்போ நம்ம நல்லா கரெக்டாக அந்த டேங்கோட வாயில் நல்லா உட்கார மாதிரி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. நல்லா கரெக்டாக உட்காந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக அந்த கீழே உள்ள அந்த கப்பை இந்த கீழே உள்ள இந்த செட்டை மாட்டி விட்ற வேண்டியதாக. அப்படி இதை தூக்கி வச்சு அப்படியே போட்டு நட்டை போட்டு கட்டிட வேண்டியது. இப்போ நம்ம வந்து கீழே உள்ள அந்த பாட்டத்தையும் நம்ம மாட்டிக்கிட்டு டைட் வச்சாச்சு நல்லா. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு வந்து இப்போ ஏர் டேங்கில் வந்து இப்போ காற்று ஃபுல் பண்ணணும். அடுத்து நம்ம கம்ப்ரெஸரை ஆன் பண்ணி காற்றை ஏற்றுவோம். அதில் காற்றை ஏற்றிட்டு அடுத்ததாக நம்ம அந்த யூனியனை மாட்டி விட்டு தண்ணியை திறந்துட வேண்டியதான். இப்போ நம்ம யூனியனுக்கு வாசர் இல்லாமல் என்ன பண்ணுறோம்னா, ஒரு டெம்பரரியாக என்ன பண்ணுறோம், டபுள் அண்ட் டேப் இருக்குது பாருங்கள், அதை சுற்றி அதை வந்து நம்ம வந்து இப்போ வாசராக ரெடி பண்ணி இப்போ நம்ம மாட்ட போகிறோம். கிடைக்காத பட்சத்துக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கிற வேண்டியதான். ஓகே, கரெக்டாக உட்காந்துருச்சு. இப்போ நம்ம டைட்டாக வச்சு விட்ற வேண்டியதான்.
அவ்வளோதான். நம்ம யூனியனை டைட் வச்சுருவோம். டைட் வச்சுட்டு அடுத்தது நம்ம ஏர் டேங்கில் ஏரை ஃபுல்லாக பண்ணிட்டு அடுத்தது நம்ம தண்ணி திறந்துட்டு மோட்டர் ஆன் பண்ணி விட்டுறோம். இதோட டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தோம்னா 300 லிட்ரு. ஏர் வந்து 2 பார் வைக்கணும். நம்ம அடுத்து செக் பண்ணியில் காட்டுறவங்களுக்கு எத்தனை பார் வைக்கிறோம். போதும், டைட் வச்சாச்சு. அடுத்து லீக் ஆச்சுன்னா கொஞ்சம் வச்சுக்கிற வேண்டியது, அவ்வளோதான். ஓகே, அடுத்த நம்ம இப்போ ஏர் பிடிப்போம் டேங்க்கு போகும்போது. சரி, இப்போ நம்ம கம்ப்ரஸர் ஆன் பண்ணுவோம். இப்போ 110 PSI வந்தோடனே கம்ப்ரஸர் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக மேலே போய் ஏரை ஏற்றுவோம். சரி, இப்போ நம்ம மேலே கீழே இருந்து மேலே இந்த ஹோஸை போட்டு மேலே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்ததாக டேங்கில் போய் ஏரை ஏற்றுவோம். இதை நம்ம பார் செக் பண்ண போகிறோம். அந்த மீட்ரு இதில் வந்து நம்ம 2 பார் வச்சா போதும். இப்போ நம்ம அடுத்ததாக எவ்வளோ பார் வந்திருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணி போகிறோம். குறைஞ்சின்னா ஏற்றுவோம், அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெளியாக்கி விடுவோம். சரி, இப்போ நம்ம குத்தி பார்ப்போம் எத்தனை பார் இருக்குது. இன்னும் ஒன்றும் ஏறவே இல்லை. நம்ம இன்னும் காற்று ஏற்றணும். அதே மாதிரி நம்ம வந்து இந்த மேலே இந்த தலையில் இந்த நட்டு போடும்போது டேப் அடித்து தான் அந்த இடத்துல வந்து நட்டு போடணும். ஏன்னா இதில் தான் வந்து ஏர் ரிலீஸ் ஆகுது. இப்போ நம்ம ஏர் பிடிச்சோம், ஆனால் அது ஏர் வந்து சரியான அளவில் காட்டலை. அது வந்து லீக்கேஜ் இருந்திருக்கு. இப்போ நம்ம பாக்கெல்லாம் தெரியுது, அது மேலே உள்ள நட்டில் வந்து ஏர் லீக் ஆகுது. இப்போ அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், மறுபடியும் அந்த நட்டை கழட்டிட்டு மறுபடியும் டேப் அடித்து மறுபடியும் புதுசாக நம்ம ஏர் பிடிக்க போகிறோம். சரி, இப்போ நம்ம அந்த டேப் அடித்து டைட் வச்சாச்சு. அடுத்தது மறுபடியும் ஏர் பிடிப்போம். அது மறந்தாச்சு அதில் டேப் அடிக்கிறதுக்கு. நம்ம செக் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ பார் இருக்குது ஏர் அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் ஏர் பிடிக்கணும். 2 பாருக்கு இன்னும் கொஞ்சம் குறையா இருக்குது. 2 பார்னா இந்த இருக்கு பாருங்க, இதான் 2 பார். இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம ஏர் பிடிச்சிக்கிறோம். கொஞ்சம் குறைவாக இருக்குது. சரி, இப்போ செக் பண்ணி பார்ப்போம் 2 பார் வந்துருச்சா அப்படிங்கிறத. ரெண்டு பார் வந்துருச்சு. ஓகே, நம்மளுக்கு போதும். அடுத்த நம்ம தண்ணியை திறந்து விடுவோம். மேலே மீட்டரை பற்றிலாம் 2 பாருக்கு அந்த இது ஏறிடுச்சு. திறந்தோடனே சரட்டுன்னு ஏறிச்சு. நீ அடுத்து வந்து நம்ம தண்ணியை மோட்டர் ஆன் பண்ணி விட்டோம்னா ப்ரெஷர் ஏறும்.
இப்போ நம்ம செட் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தோம்னா 30 பிஎஸ்சி தான் வச்சுருக்கோம். இப்போ பிஎஸ்சிக்குள்ளே வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ வந்து 2 பாருங்கிறது வந்து 1 பாருங்கிறது வந்து 14.5 பிஎஸ்சி வரும். நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். 30 பிஎஸ்சிக்கு கொண்டு வந்துடுவோம். ஓகே, இப்போ நம்ம 30 பிஎஸ்சி வச்சு இப்போ நம்ம இந்த மேலே உள்ள அந்த ஏர் இந்த முகத்துக்குள்ளே இந்த மூடியை போட்டு வச்சுருவோம். டைட் வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம மோட்டர் ஆன் பண்ணுவோம். ப்ரெஷர் இல்லை. அடுத்து நம்ம மோட்டர் ஆன் பண்ணும்போது தான் ப்ரெஷர் ஏறும். வால்வு எல்லாம் திறந்து தான் இருக்குது. சரி, இப்போ நம்ம மோட்டர் ஆன் பண்ணுவோம். உள்ளே எல்லாமே ஆனில் தான் இருக்குது. வெளியில் மட்டும் ஆட்டோவை வந்து அமர்த்தி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை மட்டும் ஆட்டோவில் மாற்றினா மோட்ரு ஆன ஆரம்பிச்சிடும். ELCB இறக்கிருக்கு. ELCB இறக்கி விட்டாச்சு. இப்போ மோட்ரு ரன் ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. முதல்ல வந்து நம்ம ஆன் பண்ணும்போது வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து கட்டுன்னு ஒன்று அடிக்க ஓடியாந்த ப்ரெஷர், அதாவது இந்த ஏர் டேங்கில் வந்து அதிகமான தண்ணி உள்ளே கிடந்ததுனால அதனால் இழுத்து ஓட முடியாமல் ஓடியாந்து கட்டுன்னு அடிக்கும். இப்போ பாருங்கள் நல்லா ஃப்ரீயாக ஓடுது மோட்ரு. ஏன்னா இப்போ வந்து தண்ணியை நம்ம வெளியாக்கிட்டு நம்ம புது டியூப் மாற்றி ஏர் பிடிக்கவும் இப்போ பாருங்கள் மோட்ரு நல்லா ஃப்ரீயாக ஓடுது. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா கரெக்டாக இந்த இடத்துல ஓடியாந்து டக்குன்னு ஓடியாந்து அடிக்கும். இந்த டீ இப்படி தெரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா எந்த ஒரு அழுத்தம் இல்லாமல் ஃப்ரீயாக ஓடுது பாருங்கள். பொதுவாக வந்து நம்மளுக்கு வந்து வாட்டர் ப்ரெஷர் வந்து ஸ்லோவாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து செக் பண்ணணும். இப்போ மோட்ரு வேலை செய்யலை அப்படின்னா நம்ம அந்த சைடு வந்து பேனல் போர்டில் வந்து பார்க்கலாம் இதில் எதுவும் பிரச்சனையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது நல்லா இருக்குது, இப்போ மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அடுத்ததாக நம்ம வந்து செக் பண்ண வேண்டியது இந்த ஏர் டேங்கை தான் வந்து மெயினாக செக் பண்ணணும். ஏர் டேங்கில் உள்ள தண்ணி இறங்கி இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி அதான் மோட்ரு ஓடிக்கிட்டே இருக்கும், ஆனால் கீழே வந்து ப்ரெஷர் இருக்காது. காரணம் என்னென்னா அந்த இது போய் அங்கே வந்து அந்த பலூனில் உள்ளே போயிட்டு தான் வெளியே வரும். அப்போ அது வெளியில் உள்ள ஏர் தான் வந்து அழுத்தி விடும், தண்ணியை வந்து ப்ரெஸ் பண்ணி விடும். அப்போ ப்ரெஸ் பண்ணால் தான் அதிகமான வந்து ப்ரெஷர் இருக்கும். அப்போ இந்த மாதிரி தண்ணி உள்ளே ஏறிடுச்சு அப்படின்னா அந்த ப்ரெஷர் கொடுக்காது. அப்போ மோட்ரு ஓடும், உடனே ஓடி அந்த நேரத்தில் முட்டிட்டு ரிட்டனில் ப்ரெஷர் இதாகிடும், அதோட ஆஃப் ஆயிரும். இந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த டீப்பில் தண்ணி போயிடுச்சு அப்படின்னா சரி. இப்படி தான் நம்ம வாட்டர் ப்ரெஷர் பூஸ்டர் பம்பில் உள்ள ஏர் டேங்கில் டியூப் இப்படி தான் மாற்றுறது. அதே மாதிரி பிரச்சனை வந்து இப்படி தான் வரும். ஒன்று மோட்ரு ஓடலைன்னா பேனல் போர்டில் பார்க்கலாம். அப்படி மோட்ரு ஓடுது அப்படின்னா ப்ரெஷர் இல்லை அப்படின்னா இந்த ஏர் டேங்க் தான் செக் பண்ணணும். சரிங்களா? இவ்வளோ தான். ரெண்டு சைடு தான் பிரச்சனை. ஒன்று எலக்ட்ரிக்கல் சைடு வரும், அப்படி இல்லைனா இந்த ஏர் டேங்க் சைடு பிரச்சனை வரும். இது 2 பிரச்சனை தான் வரும் இதில். சரி, இவ்வளோ தான். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிறேங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.